இருமல் ரொம்ப இருந்ததுன்னா, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த வெத்தல கஷாயத்த குடிச்சா கண்டிப்பா வந்து சரியாகும். 1 1/2 டம்ளர் தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில எடுத்து சூடு பண்ணிக்கங்க. இப்ப இதில ஒரு நல்ல வெத்தலையா நல்லா கழுவிட்டு, அத நல்லா இப்பிடி பொடி பொடியா கிள்ளி, அந்த தண்ணியிலேயே வந்து சேர்த்திக்கங்க. இது கூடயே மிளகு 1 டீஸ்பூன் 1, 2ஆ உடைச்சு சேர்த்திக்கங்க. இஞ்சி 1 துண்டு, அதையும் நல்லா தட்டிட்டு அப்படி சேர்த்திக்கங்க. அதுக்கப்புறமேலு மஞ்சள் ஒரு சின்ன துண்டு, அதையும் சேர்த்திக்கங்க. மஞ்சள் இல்லாதவங்க மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கங்க. 1 1/2 டம்ளர் தண்ணி நல்லா கொதிச்சு சுருங்கி 3/4 டம்ளரா வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. நல்லா வடிகட்டி எடுத்துட்டு, இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் குடிக்கலாம். நல்லா ஆறுனாலும் பரவால்ல, லைட்டா வார்மா இருந்தாலும் பரவால்ல. டாக்டர் குடுக்குற மருந்த சாப்பிட்டாலும், நம்ம இதையும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 2 தடவ வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன குழந்தைங்க, ஒரு 2 வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைங்கலேருந்து குடுக்கலாம். அவங்களுக்கு கொஞ்சம் தேன் கலந்து குடுத்தோம்னா, ரொம்ப காரம் தெரியாது.